வணக்கம். ஜீவரத்தின அட்வொகேட் மயிலாப்பூர்லேருந்து பேசுகிறேன். ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு, சார் நேற்று என் பையனை போலீஸ்க்கு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். கொஞ்சம் எனக்கு முன்ஜாமீன் போட்டு கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து கொடுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா இது நான் என்ன சொன்னேன், அம்மா இதுக்கெல்லாம் முன்ஜாமீன் போட முடியாதும்மா, வெறும் ஜாமீன் தான்மா போட முடியும். இல்லை சார், முன்ஜாமீன் போட்டால் சீக்கிரம் கிடைக்கும்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார், தெரிஞ்சவர் ஒருத்தர் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தெரியாமல் சொன்னாங்க. அது சில பேருக்கு இயல்பாக தெரியல. ஜாமீன்னா என்ன, முன்ஜாமீன் என்னன்னு தெரியல. சரிங்களா? ஜாமீன்னா பெயிலு, முன்ஜாமீனா ஆன்டிசிபேட்டரி பெயில். நீங்க உங்களை கைது செஞ்சிடுவாங்க, இல்லை செய்ய போறாங்க அப்படின்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சா நீங்க முன்ஜாமீன் போடணும், ஆன்டிசிபேட்டரி பெயில் போடணும். சரிங்களா? உங்களை கைது பண்ணதுக்கு அப்புறம் பெயில் தான் போட முடியும், ஜாமீன் தான் போடணும். சரிங்களா? இது மாதிரி லீகல் அப்டேட்டுக்கு எனக்கு ஃபாலோ பண்ணுங்க.